எனக்குள் ஒரு சந்தேகம். மழைத்துளி பேசினால் என்ன பேசும்? இதனை மழையிடமே கேட்டு தெரிந்து கொண்டால் என்ன? நேற்று பெய்த மழையிலிருந்து ஒரு மழைத்துளியை பட்டென்று பறித்து கேட்டேன். அது போன வாரம் வானவீதியில் உலா வந்த பொழுது தன் தோழி சொன்னதாக ஒரு செய்தியை நேராக சொல்ல தயக்கமோ ரகசியமாக சொன்னது. என்னிடம் சொன்னதை இக்கவிதை மூலம் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இக்கவிதையில் மழைத்துளி தனது அருமை பெருமைகளையும் நிறை குறைகளையும் இவ்வுலகிற்கு தங்கள் பங்களிப்பையும் எடுத்து கூறி தமது அருமைதனை உணர்ந்து விஞ்ஞான யுகத்தில் தமக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்து தங்களை போற்றி பாதுகாத்து கொள்ளும்படி மாந்தருக்கு அறிவுறுத்துவதாக எழுதியுள்ளேன். இப்பொழுது கவிதை. தலைப்பு: நான் மழைத்துளி பேசுகிறேன். கட்டற்று விழும்பொழுதும் மட்டற்ற ஆனந்தம், பட்டு தெரித்து சிதறினாலும் பயனளிக்கும் பரிவுமிகு நேசம். நாங்கள் நெட்ட நெடுந்தொலைவிலிருந்து விழுந்தாலும் தரையை தொட்டவுடன் துள்ளி ஓடும் ஆச்சரியம். விண்ணிலவும் விண்மீன்களும் ஏக்கத்துடன் பார்த்து வியக்கும் மண்ணுலகை ஸ்பரிசிக்கும் வரம் பெற்ற புண்ணிய தீர்த்தம். திசையை தேர்ந்தெடுக்கும் உரிமை இன்றி, விசையை மாற்றும் திறனும் இன்றி, மண் மிசை ஏவிவிடப்பட்ட அம்பினை போல் நல் இசை நிறை இறைச்சலோடு வரும் நாங்கள் காட்டாற்றில் சேர்ந்து கரை புரண்டு ஓடும்போது வெள்ளமாய், கொட்டி கடலில் கலந்தவுடன் உப்பு நீராய், முட்டி மலைமுகட்டில் பட்டு விழும் பொழுது அருவியாய், பெயர் மாறி நிறம் மாறி குணம் மாறி வரும் மாறி, துளி துளியாய் விழுந்தாலும் முத்து சரமாரியாய் தொகுத்து வரும் பொழுது களிப்பூட்டிடும் எங்கள் கண்கவர் தோற்றம். கார் மேகம் பெற்றெடுத்த மழலை இந்த மழை அலை. சுத்தமான மழை துளியாய் பிறந்த யாம் எம் இலக்கை மொத்தமாக சென்றடையும் முன் எம்முள் எத்தனை எத்தனை மாற்றங்கள். வளி மண்டலத்தின் மாசுக்கள் எம் சுவாசத்தை திணறடித்தாலும், சூறாவளி காற்று எம் மீது சுழன்றடித்தாலும், என்றென்றும் எம் வரவை எதிர்நோக்கி காத்திருக்கும் இன்னுயிர்களின் இன்றியமையா நீர்த்தேவையை இனிதே நல்கிட கன்றிற்கு பாலூட்டும் பசுவினைப் போல் புவி மன்றத்தில் கருணை மழை பொழிய வருகின்றோம். நேரான இழைகளாக வரும் நாங்கள் எதற்கும் வளையாத நேர்மைக்கு ஓமையாகி வருகிறோம். சேரும் இடத்தின் இயல்பை சாரும் நாங்கள் சேர்ந்து கலந்த அன்பின் சங்கமத்திற்கு அடையாளமாகிறோம். அழைக்காது வந்து கொட்டி அடித்தாலும் மண்ணில் தழைத்து வரும் உயிர்களை தாக்காவண்ணம் இழையிழையாய் எங்களை படைத்தது இறைவனின் பிழையற்ற படைப்பின் காருண்ய ரகசியம். பொங்கி வரும் புதுப்புணலாய் வரும் நாங்கள் கங்கையென வைகையென காவிரி என தங்கமாய் தகதகக்கும் நீர் மங்கையென தாரணியில் தங்கி நின்று உங்கள் தாகம் தீர்த்திட தாங்கள் அமைத்து தாருங்கள் நீவிர் மனத்தாங்கள் இன்றி மகோன்னதமாய் வாழ்ந்திட. இஞ்ஞாலத்திற்கு நன்மை நல்கிடவே வந்திடும் எமக்கு விஞ்ஞான வளர்ச்சியின் விளைவாக ஏற்படும் வேதனை, தொழிற்கூடங்கள் மிஞ்சி வெளியிடும் நச்சு புகையால் வஞ்சியம் மேனியில் ரசவாதம் விளைந்து அனைவரும் அஞ்சிடும் அமில மழையாய் ஆகிவிடும் அவலம். நீரினை வஞ்சமின்றி வழங்கிடும் எமது அருமை கொஞ்சம் புரிந்து வரிந்து கொள்ளுங்கள். எஞ்சும் தலைமுறை போற்றும் பெருமை. புவி மண்டலத்தின் நீர் சுழற்சியின் ஆதாரம் நாங்கள். ரவியின் ஒளிப்பட்டு சூடாகி நீர் ஆவியாகி மாறி உயரும் எம்மை தீண்டி குளிர்வித்து நீர்த்துளியாய் மாற்றிட உதவும் நீண்ட நெடுங்காடுகளை கண்மூடித்தனமாக அழித்து எமது பிறப்பை தடுக்காதீர், மண்ணின் சிறப்பை கெடுக்காதீர். இயற்கை நெறிகள் உணர்ந்து இதயம் முழுதும் கனிந்து வையத்தீர் எம்மை வாழ்த்தி பாடுவது இதமாய் எம் செவிகளில் விழுகிறது. விழுது விழுது மழையின் விழுது, பொழுதும் பொழுதும் அதனை தொழுது போற்றி தொழுது தொழுது வணங்கு உலகில் உழுது உழுது வாழும் உயிர்க்கெல்லாம் அமிழ்து அமிழ்து அதுவே அமிழ்து. வாழிய மழைத்துளி, வாழிய உயிர்கள், வாழிய இயற்கை, வாழிய வாழியவே. நன்றி.